करुणा सिंधु दीनबंधो जगत्पते रूपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी भानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवास गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் ஓகே கதை சொல்லிட்டு அப்புறம் நம்ம ஜெய் ஜெய் சைதன்யா பண்ணலாம். ஓகே சோ என்ன கதை? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து நம்ம நரசிம்மி கதை சொல்றேன். என்னடா நரசிம்மா கதை பத்தி தான் கேள்விப்பட்டிருக்கோம், புதுசா இருக்கே இந்த கேரக்டர் அப்படின்னு சொல்றீங்களா? சரி, இப்ப வந்து நம்ம வந்து எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ பொறுமையோட யாரு ரெஸ்பான்சிபிள்? பொறுமையா இருக்கிறது விஷ்ணுவோட ஜாப், ரைட்? கோவப்படுறதுக்குன்னு ஒருத்தருக்கு ரைட் இருக்கு, அது யாரு அப்படின்னு சொல்றீங்களா? யார் வந்து கோவப்படலாம்? சிவன், ரைட்? சோ சிவனோட ஏரியா வந்து கோவம், ரைட்? சோ ருத்ரர். சோ நம்மளுக்கு இதெல்லாமே தெரியும். சோ என்ன ஆகுது, அதாவது ஆஃப்டர் நம்ம இது வந்து இந்த கதை வந்து எதை பத்தியனா நம்மளோட நரசிம்மி என்ற ஒரு பர்டிகுலர் கேரக்டர். யாரா? இல்ல நம்ம அதே நரசிம்மர் தான். அது எப்படி நரசிம்மி யாராரு அப்படின்றது. சோ இது வந்து எங்க இருக்குன்னா சிவபுராணம். இது எதுக்கு நான் கதை சொல்றேன்னா, நம்ம வந்து நம்மளுக்கு வந்து நிறைய புராணங்கள் இருக்கு, ரைட்? சோ அதுல வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து மெயினா வந்து என்னன்னா, புராணங்கள்லயே வந்து நம்மளுக்கு ஜென்ரலா கன்ஃபியூஷன் இருக்கு, எந்த புராணம் வந்து ஃபாலோ பண்ணணும், எது பண்ணக்கூடாது. சோ 2 புராணங்கள் இருக்கு, மார்க்கண்டேயா புராணா அண்ட் சிவ புராணா. இத பத்தி இதுல இருக்கிற குவாலிட்டி பத்தி எடுக்கிறது என்னன்னா, திரேதா யுகத்துல நரசிம்ம வந்து 10 அவதாரம் சிவால 4வது அவதாரமா வர்றாரு, ரைட்? இது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்மளோட ஹிரண்யகசிபுவோட விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அது வந்து கீழ். சோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அவரோட கோவம் வந்து கண்ட்ரோலே இல்லாம ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரகலாத் போய் அந்த அவரோட கோவத்தை தனித்தாரு அப்படின்னு. சோ தனித்தப்புறம் என்ன ஆச்சு? எதுக்கு தனித்தாரு? ஏன்னா அவர் வந்து வைகுண்டத்துக்கு வரணும், ரைட்? ஏன்னா ஒரிஜினலி நரசிம்மர் வந்து வைகுண்டத்துல இருக்காரு. இதுதான் ஆக்சுவல் கான்செப்ட், ரைட்டா? சோ இப்ப என்ன ஆகுது அப்படின்னு, சோ இந்த இடத்துல அதாவது வைகுண்டம் இன்னும் போகல. சோ அதனால இது நம்ம வந்து எப்ப பாரு நம்ம இந்த சைட்ல இருந்து தான் பார்க்கணும் இல்லையா, சிவ சைட்ல இருந்து பார்க்கலாம் இந்த தடவை. சோ இப்போ என்ன ஆகுதுன்னா, சிவன் வந்து ஷரபா அப்படின்னு ஒரு பறவையும் மனிதனும் இருக்கிற, இது வந்து நம்மளோட நரசிம்மர்ன்றது வந்து மனிதனும் ஒரு புலியா சிங்கம், சாரி சிங்கம், லயன், சிங்கமும் தேங்க்யூ, சிங்கமும் மனிதனும் இருக்கிற காம்போ. இப்போ ஷரபான்றது வந்து ஒரு பக்ஷினா பேர்ட், அதுவும் ஒரு மனிதனும் இருக்கிற காம்போல இருக்கு, ரைட்? அவர் வந்து பொறுமையா வந்து நரசிம்மர் கிட்ட கேக்குறாரு, நரசிம்மா நீ வந்து எதுக்கு நான் வந்திருக்கேன்னு. உடனே நரசிம்மா பாக்குறாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நரசிம்மர் வந்து பொறுமையான சிவா இல்ல, விஷ்ணு இல்ல, கோவமான விஷ்ணு ரோல்ல இருக்காரு இல்லையா? இவர் வந்து ஷரபா அந்த காம்பினேஷன் பார்த்த உடனே ஆறாருன்னா, அவர் சொல்றதுக்கு கூட கேட்காம உடனே வந்து அவர் என்ன ஆறாருன்னா, கந்தபேருடு அப்படின்னு ஒரு ஃபார்ம் எடுக்கிறாரு. கந்தபேருடு என்ற ஃபார்ம் வந்து என்ன ஃபார்ம்ன்றது நான் சொல்றேன். இப்ப என்ன ஆகுதுன்னா,
சோ இந்த ரெண்டு வந்து ஆயிட்டே இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க. இவர் ஆல்ரெடி அவர் என்ன சொல்றாரு பாரு, இது வந்து உன்னோட டெரிட்டரி வந்து பொறுமை, ரைட்? ஸோ நீ வந்து இந்த பொறுமையான டெரிட்டரி வச்சுட்டு நீ டிஃப்ரெண்ட் டெரிட்டரியில இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நீ கோவப்படக்கூடாதுன்னு. ஆனா இந்த மூமெண்ட் வந்து அவருக்கு புரியல. அவருக்கு வந்து ஏன்னா எப்பவுமே கோவத்துல இருக்கிறப்போ நம்ம சொன்னா புரியாது இல்லையா? சோ விஷ்ணுவா இருந்தாலும் நரசிம்மர் வந்து என்ன, நரசிம்மர் கோவத்துல இருக்காரு. சோ அவருக்கு வந்து என்னன்னா, அவருக்கு வந்து கேட்கிற பொறுமை எல்லாம் இல்ல. சோ அவர் உடனே வந்து யாரா இருந்தாலும் அதுக்கு தானே சொல்லுவாங்க, சிம்மா டோட்டலா அழிக்கணும் அப்படின்ற அந்த வார் மோட்டிவ்ல இருக்காரு. சோ அதனால வந்து இவர் எடுத்த உடனே அவரு ரெண்டு பேரும் சண்டையில இறங்கிட்டாங்க. என்னடா பாசிஃபை பண்ண வர்றவரு என்ன பண்றாரு, இங்க வந்து பாசிஃபை பண்றதுக்கு பதில் இந்த மாதிரி நடக்குதே அப்படின்ன உடனே வந்து இன்னொரு ஃபார்ம் ஆகுது. யாரு அப்படின்னா விஷ்ணுவும் சிவனும் சேர்த்து பிரத்யங்கிரா, அது வந்து அங்கிரா சக்தி ஃபார்ம். சிங்க முகம், முகம் சிங்க முகமா இருக்கு மாதாஜி. கரெக்ட். சோ இது வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கரெக்ட், நரசிம்மின்றதும் அதேதான். பட் இங்க சொல்றது வந்து பிரத்யங்கிரா, சாரி எனக்கு வாயில வரல, பிரத்யங்கிரா. ஓகே, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. பிரத்யங்கிரா, நரசிம்மின்றதும் அவங்க சக்தியோட ஒரு ஃபீமேல். ஒன் செகண்ட். சோ இது என்னன்னா பிரதி அப்படின்னா ரிவர்ஸ், அங்கிரா மாதாஜி. எங்க ஊர் பக்கத்துல பிரத்யங்கரா தேவிக்கு ஒரு கோயில் இருக்கு. நான் கதை சொல்லிடுறேன், அப்புறமா நீங்க சொல்லுங்க. ரைட். சோ இப்போ என்ன, ஹரே கிருஷ்ணா கேக்குதா? ஹரே கிருஷ்ணா, சரி ஓகே. ஹரே கிருஷ்ணா, என் வாய்ஸ் கேக்குதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, எனக்கு ஒரு செகண்ட் இருங்க. சோ பிரத்திங்கிரா என்ன ஆகுதுன்னு மெயின் ஸ்டோரிக்கு வரேன். சோ என்ன ஆகுது இந்த டைம்னா, இந்த பர்டிகுலர் டைம்ல வந்து இவங்க வராங்க. சோ இப்போ வந்து ரெண்டு கான்செப்ட். ஒண்ணு வந்து சிவா ஷைவைட்ஸ் என்ற அந்த சிவா வர்ஷிப்பர்ஸ், சிவா தான் பவர்ஃபுல். ஏன்னா சிவா வந்து இறங்கி நரசிம்ம கண்ட்ரோல் பண்ண வராங்கன்னு. இப்போ இவங்க வந்து நரசிம்மி என்ற ஃபார்ம்ல இருக்கிறது என்னன்னா அதே கான்செப்ட் தான். அதாவது புலியோட, நீங்க பாத்தீங்கன்னா நரசிம்ம சாமி ஞாபகம் வரும். பெண்ணின் உடம்பு ஆனா அப்படியே சிங்கத்தோட முகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பியர் ஆவாங்க, ரைட்? அவங்க உட்கார்ந்து இருக்கிறதும் அந்த சிங்கத்தோட தான் இருப்பாங்க. சோ இவங்க வந்து என்னன்னா, இவங்களோட ஆக்சுவல் ஸ்ட்ரென்த் என்னன்னா ரெண்டு பேரும். சோ நம்ம வந்து யோகமாயா எக்ஸாக்டா யாரு அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணரோட சிஸ்டர் என்னவாங்க. அதே மாதிரி சிவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் கிருஷ்ணரோட சிஸ்டர். சோ பேசிக்லி நீங்க இந்த ரெண்டு ரோல்ல சக்தியோட கான்செப்ட் போறோம். இப்போ சக்தி வந்து என்ன சொல்லுவாங்க, சக்தி பிலீவ் பண்றவங்க வந்து சக்தி தான் மோஸ்ட் பவர்ஃபுல் ஏன்றதுக்கு தான் இந்த கதை. சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேரையும் வந்து ஒரு சப்தம் போட்டு நிறுத்துங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் சண்டை போடுறச்சு, சிவாவையும் கண்ட்ரோல் பண்றாங்க, விஷ்ணுவையும் கண்ட்ரோல் பண்ணி நிறுத்துங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சிவாவும் பவர்ஃபுல் விஷ்ணுவும் பவர்ஃபுல், நிறுத்துங்கன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்றாங்கன்னா இவங்கதான் மோஸ்ட் பவர்ஃபுல். அதனால இவங்க வந்து த ஹையஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்னு சொல்லி சக்தி வர்ஷிப்பர் சொல்றாங்க. பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம் இந்த மாதிரி சக்தின்றது, சக்தி அண்ணாலே மீனிங் வந்து எனர்ஜி. இப்போ நம்ம நார்மலா நடைமுறையில வீட்டுல நடக்கிற கதை கூட என்னன்னா, நம்ம வீட்டுல வந்து ஒருத்தங்க இருப்பாங்க, இப்போ ஹஸ்பண்டும் பிரதரும் சண்டை போட்டாங்கன்னா நார்மலா என்ன சொல்லுவாங்க, ஒருத்தங்க போயிட்டு வந்து கம்முன்னு இருங்க அப்படின்னு ஹஸ்பண்டையும் சொல்லுவாங்க, கம்முன்னு இருங்கன்னு அண்ணாவையும் பிரதர் கிட்டயும் சொல்லுவாங்க. இதுக்கு அர்த்தம் அந்த அண்ணா கம்முன்னு இருந்தாங்கன்னா தங்கச்சி மேல இருக்கிற பாசம், விஷ்ணுவோட கேஸ். அதே மாதிரி கணவன் கம்முன்னு இருந்தாருன்னா சிவன் மேல இருக்கிற விஷயம். இதுதான் தவிர அந்த பெண்ணுக்கு இந்த ரெண்டு பேரை விட மோர் பவர்ஃபுல் என்ற அர்த்தம் இல்லை அப்படின்ற கதையில தான் இந்த என்டையர் கான்செப்டே இருக்கு. சோ இதே இந்த 3 ஆங்கிள் கொண்டு வந்தோம்னா இது வந்து வெரி வெரி ஃபேமஸ். நீங்க சொன்ன மாதிரி அந்த வில்லேஜ்ல எல்லாம் இன்னும் கும்பிடுவாங்க. இது நிறைய பேர் இருக்கு. நரசிம்மி என்ற பேர்ல கும்பிடுவாங்க. அப்புறம் சிம்ம முகி அப்படின்னா அந்த முகம் வந்து சிம்ம ஃபேஸ் இருக்கு இல்லையா, அதனால அந்த ஃபேஸ்லயும் அந்த பேர்லயும் கும்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து நரசிம்மரை குறிக்கிறது. ஆனா கையில வந்து வச்சுக்கிறது வந்து திருசூலம், நம்ம சிவனோட திருசூலம். அண்ட் அந்த தமருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டகடகன்னு அடிக்கிறது, அது இதெல்லாம் வந்து சிவனை ரெப்ரசென்ட் பண்றதுக்கு வச்சிருப்பாங்க. சோ இதுதான் இந்த கதை. ஏன்னா இது வந்து நம்மளோட விஷ்ணு புராணத்துல இல்ல, இது சிவ புராணமும் மார்கண்டேயா புராணத்துல இருந்து இது எடுத்த கதை. ஆனா இது உண்மையா நடந்தது. இப்ப வந்து நம்ம எல்லாம் சொல்லுவோம், ஏன்னா இது வந்து கதை என்னமோ அதேதான், ஆனா டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ்ல பார்ப்போம். மாதாஜி அப்ப வந்து சிவர் இது அப்படின்னு சொல்றவங்க ஏன் நம்ம பிரபுபாத்தாலாம் இதெல்லாம் படிக்காதீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ லெவல் 3 சைத்தன்யாக்கு நீங்க வந்திருக்கீங்க. சோ உங்களால புரிஞ்சிக்க முடியும், அந்த பாவமும் புரிஞ்சிக்க முடியும். ஆனா இதுவே 18 டேஸ்ல சொன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, என்னடா
ஐயோ இவ்வளவு பவர்ஃபுல் ஆள கம்முனரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ விஷ்ணு சிவனை விட சக்தி தான் பவர்ஃபுல்லா அப்படின்னு நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிற லெவலுக்கு போவோன்றதாலதான் நம்ம எப்போ இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் ஆனப்புறம் படிக்கலாம். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து வெறும் நம்ம விஷ்ணு தத்துவங்களும் விஷ்ணுவும் புரிஞ்சுக்கலான்றதோட இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் நான் இந்த கதையை எடுத்தேன்னா, எல்லாருக்கும் இது ஒரு கன்ஃபியூஷன் இல்லையா? அதாவது இப்படி சொல்றாங்களே அப்படி சொல்றாங்களே, சொல்றவங்க கிட்ட போய் இந்த கதையை சொல்லுங்கன்றதுக்கு சொல்லல. பட் எங்கேயோ உங்க மனசுல எங்கேயோ தெரியாம தெரிஞ்சு கொஞ்சோண்டு இங்க அங்க வந்து ஓகே நிஜமாவே இவங்க சொன்ன மாதிரி சக்தி ஒருவேளை பவர் இருக்குமோ, இது இருக்குமோ. ஏன்னா நான் வந்து பேசிச்சு கூட ஒருத்தங்க சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி. சரி அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நம்பிக்கை. சிலர் வந்து சிவன் கிரேட் அன்வாங்க, சிலர் விஷ்ணு அன்வாங்க, சிலர் சக்தி. அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சுக்கலாம். அதேதான் நம்ம ஏத்திஸ்டும் சொல்றாங்க. எனக்கு நான் தான் கிரேட்னு தோணுது, சோ அவங்க அவங்கள வச்சுக்கலாம் இல்லையா? சோ யாருக்கு என்ன பிடிக்குதோ அது பண்றதுக்கு இது வந்து வீட்டுல சமையல், ரைட்? இது பக்தி. சோ பக்தின்றது வந்து இப்படிதான் பண்ணணும்னு ஒரு முறை இருக்கு. கும்பிடுறது யாரு அப்படின்னு இருக்கு. ஹீரோ வர்ஷிப்னு சொல்லலாம். ஏன்னா யார வேணா வர்ஷிப் பண்ணலாம், ஹீரோ கூட வர்ஷிப் பண்ணலாம், அது ஒரு சாதாரண ஆளா இருக்கலாம். ஆனா டிவோஷனல் சர்வீஸ் வெறும் நம்ம கிருஷ்ணருக்கு தான் பண்ண முடியும், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதுக்குதான் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னு சொல்றாங்க, பக்தி அப்படின்னு சொல்றாங்க. பகவான் அண்ணா ஆர் ஒப்புலன்ஸ், அது கிருஷ்ணர் கொண்டுதான் பொருந்தும். அண்ட் கிருஷ்ணர் அண்ணா ஆல் பியூட்டி. சோ இதுதான் இதோட கதை. சோ அதனாலதான் இங்க இருந்து கொண்டு வந்தேன். அப்படி இருந்துட்டு ஏன் இந்த மாதிரி கதைகள் இருக்காங்க அப்படின்னா, புராணங்கள் 18 டிவைட் இருக்கு. ஃபர்ஸ்ட் 6, மிடில் 6 அண்ட் கடைசி 6. டாப் புராணங்கள் வந்து சத்வ குணத்தை குறிக்குது, மிடில் இருக்கிறது ரஜஸ் குணத்தையும், கீழே இருக்கிறது நம்ம தமஸ் குணத்தையும். ஏன் தமஸ்னா கொஞ்சம் கொஞ்சமா எலிவேட் ஆகிறதுக்கு நம்ம பகவத்கீதா 4th சாப்டர்ல கூட பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சமா தான் எலிவேட் ஆக முடியும். 35 மார்க்ல இருக்கிறவங்க வந்து 100 மார்க்ஸ் எடுக்க முடியுமா? சான்ஸே இல்லை. அதனால கொஞ்சம் கொஞ்சமா எலிவேட் ஆயிட்டு மேல வரணும்னா கொஞ்சம் பண்ண வேண்டியது இது ஒண்டிதான் பண்ண முடியும். அதனாலதான் தமஸ் அவங்க வளர்றதுக்கு அதுக்கு தகுந்த கதைகள். அது வளர்ந்துட்டு அவங்க வந்து மத்தியம், அதாவது ரஜஸ்ல இருந்தா அவங்க அதுக்கப்புறம் தான் சத்வமும் சுத்த சத்வத்துக்கு போகணும். பட் இதெல்லாம் வந்து ஃபவுண்டேஷன் மாதிரி. இது ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, மத்த கதைகள் தெரிஞ்சு அஜிடேட் ஆறதா இருந்தா கேட்க வேண்டாம். பட் இது தெரிஞ்சுக்கிட்டு இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கதை. சரிங்களா? இதே மாதிரி மறுபடியும் நான் நெக்ஸ்ட் வீக் ஒன்னு சொல்றேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. சைலண்ட் ஆயிட்டீங்கன்னா ஹலோ ஹலோன்னு சொல்லிட்டு தேவி மகாத்மியத்துல தேவியத்தை தான் முதன்மையா வச்சு எல்லா தேவர்களும் பஞ்சோசானா நான் எடுக்க போறேன் மாதாஜி. அது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதால ஃபுல்லா அம்மனைதான் முதன்மைப்படுத்தி பேசுவாங்க மாதாஜி. அதனால சத்தமெல்லாம் இல்ல, நான் பேசுறேன் மாதாஜி. தேவி மகாத்மியத்துல எல்லா தேவர்களும் அவங்க காலடியில வந்து வணங்குற மாதிரி நான் தேவி மகாத்மியம் படிச்சிருக்கேன் மாதாஜி. அதுல வரும், அதுல மீனிங் பார்த்தோம்னா சிவன் விஷ்ணு எல்லாமே அவங்க அந்த கிரீடம் வந்து அந்த அம்மன் காலடியில இருக்கிற மாதிரி எல்லாரும் வணங்குவாங்கன்னு அவங்கள முதன்மைப்படுத்தி. ஆமா கரெக்ட் நீங்க சொல்றது. அது வந்து அதுதான் நான் சொல்றேன், ரஜஸ் ஹைலைட் பண்றது. ஒன்னொன்னு ஒரு சக்திகளை ஹைலைட் பண்ணும். நம்ம வந்து ஃபாலோ, நீங்க சொல்றது கரெக்ட் தான், இல்லன்னு சொல்ல. அதனாலதான் நான் இந்த 2 ரெஃபரன்ஸோட சொன்னேன். ஒண்ணு வந்து சிவபுராணம், இன்னொன்னு மார்கண்டேய புராணம். சோ இது ஒண்ணு. பட் நான் நடுவுல பேசுச்சு. அதே மாதிரி பத்மா மாதாஜி நீங்க ஏதோ வில்லேஜ் உங்க ஊர் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. ஹலோ ஹலோ சொல்றது கூட யாரோட வாய்ஸுமே கேட்கல உங்களுக்கு. நான் சொன்னேன் எங்க ஊர் பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு மாதாஜி. அங்க வந்து அமாவாசைக்கு ஒரு பெரிய யாக குண்டம் வளர்த்து மிளகாயாலேயே அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்ம எல்லாம் போனா ஒரு நெடி கூட சாயந்தரத்துல குழந்தைங்களுக்கு சுத்தி போட்டுட்டு நம்ம அடுப்புல போட்டாலே என்ன நெடி அவ்வளவு ஸ்மெல்ன்றீங்களா? ஒரு சின்ன இது கூட அத அம்மா நம்ம இவங்களே ஜெயலலிதா அம்மாவே வந்து ஒரு தடவை பார்த்தாங்க. என்ன சொன்னீங்க? இதே அபிஷேகம் தான் சோழிங்கநல்லூர்லயும் பிரத்திங்கரா தேவி. சோழிங்கநல்லூர் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். சோழிங்கநல்லூர் தான் மாதாஜி ஃபேமஸ். அங்கதான் கரெக்ட் எனக்கு தெரியும். எங்க வீட்ல வேலை செய்யற அம்மா சொன்னாங்க. நான் போயிருக்கேன் மாதாஜி சோழிங்கநல்லூர். வாராகி சூலினி வாராகி ரெண்டும் துணை அம்மன்களா இருப்பாங்க. பிரத்யங்கராக்கு ப்ளூ நிற ஆடை. இப்ப ஞாபகம் இருக்கு சொன்னாங்க. மோகன்தாஸ் பிரபு நீங்க ஷேர் பண்ணலாம் ஸ்கிரீன். நம்ம இது ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜெய ஜெய ஸ்ரீ நித்யானந்தா, ஜெய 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 நித்யானந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா,
जय अद्वैत चंद्र चंद्र जय गौर भक्तवृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय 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 चैतन्य चैतन्य जय नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र जय गौर भक्तवृंदा हरे कृष्णा எல்லாருக்கும் हरे மாதாஜி कृष्णा ஒரே ஒரு விஷயம் மாதாஜி நீங்க சொன்னீங்கல்ல அந்த பறவை அது வந்து திருபுவனம்ங்கிற ஊர்ல சரபேஸ்வரர் இருக்கார் மாதாஜி கும்பகோணம் மாத்துல திருபுவனம் இந்த பட்டு ஃபேமஸ் அந்த கடை அந்த ஊர்ல சரபேஸ்வரர் இருக்காரு. எந்த இடம் சொன்னீங்க மாதாஜி? திருபுவனம் கும்பகோணம் பக்கத்துல. ஓ ஓகே தேங்க் யூ. திருபுவனம் திருபுவனம் ஓகே சரி தேங்க் யூ மாதாஜி. ஹரே பட்சி உருவமும் மனுஷ உருவமும் சேர்ந்த ஆமா சரபேஸ்வரர்னு பேர் இருக்கு. ஹரே கிருஷ்ணா வெரி நைஸ் தேங்க் யூ so much. இதெல்லாம் எனக்கு தெரியாது, இது நான் புதுசா கத்துக்கிட்டேன், அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். பெரிய கோயில் அவர் நரசிம்மர் கோபத்தை அடக்கிறதுக்காகவே இவங்க வந்ததுன்னு படிச்சிருக்கோம், ஏற்கனவே படிச்சிருக்கோம் இதுல. ஹரே கிருஷ்ணா. சரி இப்போ யார் இன்னைக்கு படிக்க போறீங்க? நேத்து படிக்காம இருக்கிறவங்க யாராவது இருந்தா ஸ்டார்ட் பண்ணுங்க. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா ஃபர்ஸ்ட்ல இருந்து. பதிவு இது 14 15 மாதாஜி. இல்ல அது மதி நேத்து பாதி படிச்சோம், இன்னொரு பாதியில இருந்து கண்டினியூ பண்ணனும். ஆமா ஆமா 709 பேஜ் நம்பர் பௌதீக இயற்கை ஜடமானது, அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எத்தனாவது பக்கம் மாதாஜி? 709ல பௌதீக இயற்கை ஜடமானது, அதுல இருந்து படிக்கணும். படிங்க. இல்ல மாதாஜி 708ல செகண்ட் பேரால பௌதீக இயற்கை நேரடி புலனறிவு உபாதான என்று எந்த விதத்திலும் மாதாஜி நேரடி புலனறிவுல இருந்து நேரடி புலனறிவு மாதாஜி 708ல நேரடி புலனறிவுல இருந்து ஆரம்பிக்கணும். அந்த பேரால இருந்து நான் படிக்கிறேன் மாதாஜி. பௌதீக இயற்கை ஜடமானது என்பதால் மாதாஜி இன்னும் முன்னாடி படிக்கணும் மாதாஜி, இன்னும் ஒரு 2 பேராகிராஃப் முன்னாடி படிக்கலாம். ஸ்ரீ பலதேவ வித்யாபூஷணர் அதுல இருந்து படிக்கட்டுமா? அதுக்கு முன்னாடி நேரடி புலனறிவு, ஆராய்ச்சி, பாரம்பரிய அதிகாரம் ஆகிய 3 வகையான பிரமாணங்களை சாங்கிய தத்துவ அறிஞர் இருக்கின்றான். அத்தகு பிரமாணம் முழுமையாக இருக்கும் போது எல்லாம் பக்குவமானதாகும். ஒப்பிடும் வழிமுறை என்பது அதற்கு பக்குவத்தினுள் உள்ளது. அத்தகு பிராமணங்களுக்கு அப்பால் எந்த ஒரு சான்றும் இல்லை. புலன்களால் நேரடியாக பெறப்படும் பிரமாணத்திற்கும் அங்கீகாரம் பெற்ற பாரம்பரிய பிரமாணத்திற்கும் இடையில் அதிகமான முரண்பாடுகள் இல்லை. பரிணாமாத் மாற்றமடைதல், சமன்வயாத் அனுசரித்தல், சக்திகளின் செயல்பாடுகள் ஆகிய 3 வகையான வழிமுறைகளை பிரபஞ்ச தோற்றத்தின் காரணங்களாக சாங்கிய தத்துவ முறை அடையாளம் காட்டுகிறது. ஸ்ரீ பலதேவ வித்யாபூஷணர் வேதாந்த சூத்திரத்திற்கான தமது விளக்க உரையில் இந்த முடிவினை நிர்மூலமாக்க ஆய்வு செய்துள்ளார். பிரபஞ்ச படைப்பிற்கான இந்த பெயரளவு காரணங்களை அகற்றுவதன் மூலமாக ஒட்டுமொத்த சாங்கிய தத்துவத்தையும் நீத்து போக செய்துவிடலாம் என்பது அவரது எண்ணம். பௌதீக தத்துவ அறிஞர்கள் ஜடத்தினை படைப்பின் நிமித்த மற்றும் உபாதான காரணங்களாக ஏற்கின்றனர். அவர்களை பொறுத்தவரையில் எல்லா தரப்பட்ட தோற்றத்திற்கும் ஜடமே காரணமாகும். பொதுவாக அவர்கள் மண்பானையையும் களிமண்ணையும் உதாரணமாக கொடுக்கின்றனர். மண்பானைக்கான காரணம் களிமண்ணாகும். ஆனால் களிமண்ணை காரணம், காரியம் அதாவது விளைவு என 2மாக அறிய முடியும். காரியம் மண்பானையாகவும் களிமண் அதற்கான காரணமாகவும் உள்ள போதிலும் களிமண் எங்கும் 2லும் காணப்படக்கூடியதாக உள்ளது. மரம் ஜடப்பொருளாகும், ஆனால் மரம் பழத்தினை கொடுக்கின்றது. நீர் ஜடப்பொருளாகும், ஆனால் நீர் ஓடுகின்றது. இவ்விதமாக ஜடமே எல்லா இயக்கங்களுக்கும் உற்பத்திக்கும் காரணமாக அமைவதாக சாங்கிய தத்துவ அறிஞர்கள் கூறுகின்றனர். இவ்வாறாக பிரபஞ்ச படைப்பில் உள்ள அனைத்திற்கும் நிமித்த காரணமாகவும் உபாதான காரணமாகவும் ஜடத்தையே கருத முடியும். எனவே ஸ்ரீ
ஸ்ரீல பலதேவ வித்யாபூஷணர் பிரதானத்தின் இயற்கையினை பின்வருமாறு தெளிவுபடுத்தியுள்ளார். பௌதீக இயற்கை ஜடமானது உணர்வற்றது என்பதால் நிமித்த உபாதான என்று எந்த விதத்திலும் அது ஜடத்திற்கு காரணமாக இருக்க முடியாது. பிரபஞ்ச தோற்றத்தின் அற்புதமான அமைப்பையும் நிர்வாகத்தையும் காணும் போது இந்த ஏற்பாட்டிற்கு பின்னால் யாரோ ஒருவரின் நிலையான அறிவு அமைந்துள்ளது என்பதை பொதுவாக உணரலாம். வாழ்பவரின் அறிவின்றி அத்தகைய ஏற்பாடு சாத்தியமற்றதாகும். அத்தகைய ஏற்பாடு உணர்வுள்ளவரின் வழிகாட்டுதல் என்று நடைபெறுவதற்காக கற்பனை செய்யக்கூடாது. நம்முடைய நடைமுறை அனுபவத்தில் ஜடமான செங்கல் தானாகவே பெரிய கட்டிடங்களாக கட்டப்பட்டு விட்டதை நாம் ஒருபோதும் காண்பதில்லை. மண்பானையின் உதாரணத்தை ஏற்க முடியாது. ஏனெனில் மண்பானைக்கு இன்ப துன்பத்தின் உணர்ச்சிகள் இல்லை. அத்தகைய உணர்ச்சி உள்ளுக்குள் உணரப்படுவதாகும். எனவே வெளி தோற்றமான உடல் அல்லது மண்பானையினை அதனுடன் ஒன்றுபடுத்த கூடாது. தோட்டக்காரனின் உதவியின்றி மரங்கள் பூமியிலிருந்து தானாக வளர்கின்றன என்றும் அதுவே ஜடத்தின் தன்மை என்றும் சில நேரங்களில் பௌதீக விஞ்ஞானி அறிவுறுத்தலாம். உயிரினங்களுக்கு பிறவியிலிருந்தே இருக்கக்கூடிய உள்ளுணர்வையும் அவர்கள் ஜடமாக கருதுகின்றனர். ஆனால் உடல் உள்ளுணர்வு போன்ற அத்தகைய பௌதீக சுபாவங்களை சுதந்திரமானவையாக ஏற்க முடியாது. உடலினுள் ஆன்மீக ஆத்மா இருப்பதை அவை எடுத்திருக்கின்றன. உண்மையில் மரமாகட்டும் வேறு எந்த உயிர்வாழின் உடலாகட்டும் எதிலும் எந்த ஒரு சுபாவமும் உள்ளுணர்வும் இருப்பதில்லை. சுபாவம் அல்லது உள்ளுணர்வு என்பது உடலினுள் ஆத்மா இருப்பதால் மட்டுமே இருக்கின்றது. இது தொடர்பாக கார் மற்றும் ஓட்டுநரின் உதாரணம் மிகவும் பயனுள்ளதாக அமையும். வலப்புறமும் இடப்புறமும் திரும்புவதற்கான தன்மை காருக்கு உண்டு. ஆனால் ஜடமான வண்டி ஓட்டுநரின் வழிகாட்டுதல் என்று தானாகவே வலப்புறமும் இடப்புறமும் திரும்பும் என்று யாராலும் கூற முடியாது. காரினுள் உள்ள ஓட்டுநரின் உள்ளுணர்வுக்கு அப்பாற்பட்டு ஜடப்பொருளான வண்டிக்கு என்று தனியாக ஒரு சுபாவமோ சுதந்திரமான உள்ளுணர்வோ இருப்பதில்லை. இதே கொள்கை காட்டில் தானாக வளரும் மரங்களுக்கும் பொருந்தக்கூடியதாகும். வளர்ச்சி என்பது மரத்தினுள் ஆத்மா இருப்பதன் காரணத்தினால் நிகழ்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச், வெரி வெல் ரைட். இப்போ வந்து குவிக்கா வந்து பார்த்தோம்னா சிம்பிள் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கிறது கார், ரைட். இப்போ வந்து கார் வந்து தானா போகாது, டிரைவர் என்ன நினைக்கிறாங்களோ. ஸோ அதாவது மூவ்மெண்ட் மேட்டர் இண்டிபெண்டன்ட் இல்லை. ஆட்டோமேட்டிக் காருன்னு சொன்னா கூட அந்த ஆட்டோமேட்டிக் பின்னாடி ஒரு மேனுவல் இன்டர்வென்ஷன் இருக்கலாம் ஃபியூச்சர். இப்போ ஏன் இதை சொல்றேன்னா, அந்த கார் வந்து எப்படி ஆட்டோமேட்டிக்கா பண்ணாதோ டிரைவர் இருக்காங்களோ அதே மாதிரி இது வந்து ஜடம் தானா மூவ் ஆகாது, ரைட். இப்போ நம்ம வந்து நட அப்படின்னு ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதால தான் நம்ம நடக்கும். இல்லைன்னா பூமி அப்போ நல்லோ வாயு ஒர்க் ஆகாது. மனோபுத்தி அகங்காரன்றதே நம்ம பார்த்துட்டோம், அனிருத்தா, பிரத்யும்னா அண்ட் சங்கர்ஷனாது. அப்போ நாலாவதா இருக்கிற வாசுதேவர் வந்து நம்ம கான்சியஸா இருக்காரு. அதுதான் சோலோட பிரசன்ஸ். ஆக்சுவலா சோல் பிரசன்ஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ் சொல்றோம். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா யாராவது இறந்துட்டாங்கன்னா பாடி அங்கேதான் இருக்கு, ரைட். நோ மோர், அவர் இல்ல, ஓகே, ஹி பாஸ்ட் அவேன்னு சொல்றோம். அவர் போயிட்டாரு அப்படின்னு சொல்றோம். யார் போனாங்க? அதான் உடம்பு இருக்கே. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெரியாமலே நம்ம வந்து அந்த லெவலுக்கு நம்ம உணர்ந்திருக்கோம். ஏன்னா இது வந்து நடைமுறையா வந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப வந்து போயிட்டு என்ன போயிட்டாருன்றீங்க, இங்கேதானே இருக்காரு அப்படின்னா, ஏன்னா போனது வந்து வேற ஏதோ, அந்த உடம்பு இல்ல, ரைட், ஆத்மா. இப்போ இது வந்து நம்ம எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இப்போ கிறிஸ்டியானிட்டியில என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து அப்ளிகபிள் ஒன்லி ஃபார் ஹியூமன் கொண்டிதான் ஆத்மா இருக்கு. நம்ம பூனை, நாய், மத்ததுக்கெல்லாம் வந்து ஆத்மான்றது இல்ல, அதுக்கு வந்து மேட்டர் மாதிரி அப்படின்னு வந்து மனிதனை சாப்பிடக்கூடாது, ஆனா இந்த மிருகங்களை பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க டிஃபைன் பண்ணிருக்காங்க. இப்போ இன்னொரு என்னன்னா, இந்த ட்ரீ கூட அப்படிதான், அது இடம் மாற முடியாதே தவிர அதுக்கும் கான்சியஸ்னஸ் எல்லாம் இருக்கிறதால தான் அது வளருது. அதுவும் வந்து கரு, பழம், பூ எல்லாமே வருது, ரைட். இப்போ பரவபாத்தா கிட்ட ஒரு தடவை கேட்டாங்கன்னா, மிரக்கல் ஏதாவது பண்ணுங்க, உங்களுக்கு தெரியும் இல்லையா, சித்திகள் இப்படி எடுத்தா பவுடர் வரணும், அதெல்லாம்.
அப்பனா என்ன மிராக்கிள் வேணும்? அந்த பூ பூக்குது இல்லையா, அந்த சாயங்காலம் பாக்கச்சே அது மூடி இருக்கு, டக்குன்னு கலர் கலரா வருது இல்ல, பச்சை கலர் செடி, ஒரு பிரவுன் கலர் ஸ்டெம் அண்ட் பிரான்ச், அதுல வந்து ஒரு அழகான கலர் வருது. லாஜிக்கலி பார்த்தா அதுவே ஒரு மிராக்கிள் தானே, ரைட்? நிறைய மிராக்கிள்ஸ் வந்து இருக்கு. ஆனா நம்மளுக்கு வந்து அது ரொட்டீன் எடுத்துக்கிறோம். அதுதான் இங்க வந்து சாங்கியா பிலாசபில என்ன சொல்றாங்கன்னா, 25th எலிமெண்ட் சோலும் 26th எலிமெண்ட் சூப்பர் சோலும் அவங்க நம்புறதே இல்லை. அந்த 23 எலிமெண்ட்ஸோட, சாரி 24 எலிமெண்ட்ஸோட முடியுது. பட் அந்த 24 எலிமெண்ட்ஸை சேர்த்து வச்சு ஒரு டைரக்ஷன்ல போக வேண்டியது வந்து 25th எலிமெண்டான சோல் அண்ட் 26th எலிமெண்ட். இதுதான் அந்த கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த பேரா யார் படிக்கிறீங்க? நான் படிக்கிறேன் மாதாஜி. அரிசி குவியலில் இருந்து தேள்கள் பிறப்பதால் தேள்கள் அரிசியினால் உருவாக்கப்பட்டன என்று சில நேரங்களில் முட்டாள் மனிதர்கள் எண்ணிக்கொள்கிறார். அரிசி குவியலில் இருந்து தேள்கள் பிறப்பதால் தேள்கள் அரிசியினால் உருவாக்கப்பட்டன என்று சில நேரங்களில் முட்டாள் மனிதர்கள் எண்ணிக்கொள்கின்றனர். இருப்பினும் உண்மை என்னவெனில், தாய் தேள் அரிசியினுள் மூட்டைகளை இட்டதன் விளைவாக அரிசியினுள் இருந்த அந்த மூட்டைகள் முறையான பதத்தினை அடைந்த பிறகு பல்வேறு குட்டி தேள்களுக்கு பிறப்பை கொடுக்கின்றன. அவை காலப்போக்கில் அரிசியிலிருந்து வெளிவருகின்றன. இதனால் அரிசி தேள்களுக்கு பிறப்பை கொடுத்தது என்று அர்த்தமாகாது. அது போலவே சில நேரங்களில் அடுக்கான படுக்கைகளில் மூட்டை பூச்சிகள் வருவதை காணலாம். இருப்பினும் படுக்கையில் இருந்து பூச்சிகள் பிறந்தன என்று அதன் பொருள் அல்ல. படுக்கையின் அசுத்தமான சூழ்நிலை சாதகமாக்கிக் கொள்ளும் ஆத்மா அவ்வாறு வெளிவருகின்றது. உயிரினங்களில் பலதரப்பட்ட வகை உண்டு. அவற்றில் சில கருவிலிருந்து வருகின்றன, சில முட்டைகளிலிருந்து வருகின்றன, சில வியர்வையின் குளிப்பிலிருந்து வருகின்றன. பல்வேறு உயிரினங்களின் தோற்றங்கள் வெவ்வேறு மூலத்திலிருந்து நிகழ்கின்றன. ஆனால் அத்தகைய உயிரினங்களுக்கு ஜடமே காரணமாக அமைவதாக ஒருவன் முடிவெடுக்க கூடாது. மரங்கள் பூமியிலிருந்து தானாக வருகின்றன என்னும் பௌதீகவாதிகளின் உதாரணம் இதே கொள்கையினை பின்பற்றுகின்றது. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைகளை சாதகமாக்கிக் கொள்ளும் உயிர்வாழி பூமியிலிருந்து வெளிவருகின்றது. உபனிஷத்தின்படி ஒவ்வொரு உயிர்வாழியும் தன்னுடைய பூர்வீக கர்மங்களின்படி ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்கபடி தெய்வீக மேற்பார்வையின் கீழ் பலவந்தப்படுத்தப்படுகிறார். உடல்களில் பல வகை உண்டு. தெய்வீக ஏற்பாட்டினால் ஒரு உயிர்வாழி பலதரப்பட்ட வடிவங்களை கொண்ட உடல்களை ஏற்கின்றான். ஒருவன் நான் இதை செய்கிறேன் என்று நினைக்கும் போது அந்த நான் என்பது உடலை குறிப்பதற்கு, அது உடலை காட்டிலும் சிறந்த ஒன்றினை அல்லது உடலினுள் உள்ள ஒன்றினை குறிப்பிடுகின்றது. உடலுக்கு என்று தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு சுபாவமோ உள்ளுணர்வோ இருப்பதில்லை. சுபாவங்களும் உள்ளுணர்வும் உடலினுள் உள்ள ஆத்மாவை சார்ந்தவை. சில நேரங்களில் ஆண் பெண் உடல்களின் சுபாவங்கள் அவர்களின் சேர்க்கைக்கு காரணமாகி அதனால் குழந்தையின் பிறப்பை ஏற்படுத்துகின்றன என்று பௌதீக விஞ்ஞானிகள் அறிவுறுத்துகின்றனர். ஆனால் சாங்கிய தத்துவத்தின்படி புருஷர் என்பது ஒருபோதும் பாதிக்கப்படாதவராக இருக்கும் பட்சத்தில் பிறப்பினை கொடுப்பதற்கான சுபாவம் எங்கிருந்து வந்தது? ஆள் தானாக தயிராக மாறுவதையும், மேகத்திலிருந்து பூமியில் விழும் தூய்மையான நீர் பலதரப்பட்ட மரங்களை உற்பத்தி செய்து பலதரப்பட்ட மலர்களிலும் பழங்களிலும் நுழைந்து பலதரப்பட்ட நறுமணங்களையும் சுவைகளையும் கொடுக்கின்றது என்பதையும் பௌதீக விஞ்ஞானிகள் சில நேரங்களில் உதாரணமாக வழங்குகின்றனர். அதன் அடிப்படையில் ஜடமானது தன்னுடைய சுய திறனில் பலவகைப்பட்ட ஜட பொருட்களை உற்பத்தி செய்வதாக அவர்கள் கூறுகின்றனர். இந்த வாதத்திற்கு பதிலளிக்கும் வகையில் உபனிஷத்திலிருந்து யாம் முன்னரே கூறிய அதே கருத்தினை மீண்டும் முன்வைக்கலாம். உயர் சக்தியின் நிர்வாகத்தினால் பலதரப்பட்ட உயிரினங்கள் பலவகைப்பட்ட உடல்களிலுள் வைக்கப்படுகின்றன. உயர்ந்த மேற்பார்வையின் கீழ் வெவ்வேறு ஆத்மாக்கள் தங்களது பூர்வீக செயல்களின் அடிப்படையில் மரம், மிருகம், பறவை அல்லது விலங்கு என ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட உடலை ஏற்பதற்கான வாய்ப்பை பெறுகின்றன. இவ்வாறாக அத்தகைய சூழ்நிலையின் கீழ் அவற்றில் வெவ்வேறு சுபாவங்கள் வளர்கின்றன. பகவத்கீதை 13.22 இதனை மேலும் உறுதிப்படுத்துகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா அது வரைக்கும் படிக்கலாம். நம்ம வந்து என்னன்னா இப்போ வந்து சிம்பிள், இப்போ வந்து நம்ம சோல் இருக்கிறதால மூமெண்டே நடக்குது. நான் நடக்கிறேன் அப்படின்னா நானா நடக்கிறது இல்லை, உள்ள வந்து ஏதோ ஒரு டைரக்ஷன் கொடுக்குது. நம்ம மனசுன்னு சொல்லலாம், இன்டெலிஜென்ஸ் சொல்லலாம், பட் ஆக மொத்தம் சோல், ரைட்? ஸோ மனசை விட இன்டெலிஜென்ஸ் ஹையர், புத்தியை விட, அதாவது இன்டெலிஜென்ஸ் விட மன விட புத்தி ஹை, புத்தியை விட நம்ம ஆத்மா வந்து அதை விட ஹைன்றதை நம்ம பார்த்துருப்போம். அதனாலதான் நம்ம வந்து ஆத்மரீகமா பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அதுதான் ரொம்ப ஹையஸ்ட், ரைட்? ஹோல் ஹார்ட்டட்லி அப்படின்னு இங்கிலீஷ்ல கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து லாஜிக்கலா இந்த நிறைய நான் சொன்ன அந்த பூக்கள்,
வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெரைட்டியா வரதுக்கு மழை காரணம். ஓகே, அந்த மழைன்றது மேட்டர் தான், மேல இருந்து வருது, அதுல வெரைட்டி. மேட்டர் வந்து வெரைட்டி ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. லாஜிக்கலி பாத்தீங்கன்னா ஆண் பெண் யூனியன்ல கூட அப்போனா ஆண் வந்து ரோலே இல்லைன்ற மாதிரி இங்க சொல்றாங்க, ஏன்னா ரியாக்ஷனே இல்லைன்னு. ஸோ ஆக்சுவலா ஸோ எல்லாமே வந்து சூப்பர் பவர் இருக்கிறதால தான் லாஜிக்கலி நம்ம பகவத்கீதால கூட படிச்சிருக்கோம், பாகவதம்ல சாரி ஸ்ரீமத் பாகவதம்ல என்னன்னா நம்ம வந்து உயிர் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு. அதாவது அந்த ஆத்மா வந்து மழை மூலமா தான் வருது. அந்த மழை ஆத்மா வந்து அந்த கீழே வந்து நம்ம ஃபுட் கிரெயின்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல வளருது. அந்த கிரெயின் வந்து சாப்பிடுறச்சே அது வந்து அந்த உடம்புல வந்து ஆண் உடம்புல போயிட்டு அது மூலமா தான் பெண்ணுக்கு வருது அப்படின்றத அவ்வளவு கிளியரா ஸ்ரீமத் பாகவதம்ல டிஸ்கிரிப்ஷனே கொடுத்துருக்காங்க. ஆனா நம்ம இல்ல சாக்கியா பிலாசபி அவங்க வந்து தானா வருது, தானா எதுவுமே ஆட்டோமேட்டிக்ன்றது இல்லைன்றது நம்மளுக்கு தெரியும். ஒரு சின்ன தெரியாம இருக்கலாம், ஆட்டோமேட்டிக் வாட்டர்னா கை வச்சான்னு, அது பின்னாடி மேன் இருக்கான்ற மாதிரி இந்த எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா தெரியறதுக்கு பின்னாடி கிருஷ்ணர் இருக்கா வந்து ஒரு சின்ன குழந்தை கூட பகவத்கீதையிலும் வருது மாதாஜி, பகவத்கீதையிலும் வருது. ஆமா பகவத்கீதாலயும் வருது. பட் இன்னும் டீடைல் பகவத்கீதால வருது, பட் பாகவதம்ல இன்னும் டீடைலா அந்த ப்ராசஸே கொடுத்திருக்காங்க. ஹரே நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதால இருந்து புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்கே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோஸ்ய சத் அசத் யோனி ஜன்மசு. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஆத்மாவிற்கு பல்வேறு வகையான உடல்கள் கொடுக்கப்படுகின்றன. உதாரணமாக ஆத்மாக்களுக்கு மர உடல்களின் வகை கொடுக்கப்படாவிடில் பல வகையான பூக்களும் பழங்களும் உற்பத்தி செய்ய முடியாமல் போய்விடும். ஒவ்வொரு தரப்பட்ட மரமும் ஒவ்வொரு வகையான பழங்களையும் பூக்களையும் உற்பத்தி செய்கின்றது. பல்வேறு வகைகளுக்கிடையில் வேறுபாடு இல்லை என்பது அல்ல. ஒரு தனிப்பட்ட மரமானது பல்வேறு நிறங்களை கொண்ட பூக்களையோ பல்வேறு சுவைகளை கொண்ட பழங்களையோ உற்பத்தி செய்வதில்லை. அவை குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்தவை. இதனை நாம் மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் மற்றும் இதர உயிரினங்களில் காண்கிறோம். எண்ணிலடங்காத உயிர்வாழிகள் உள்ளனர். ஜட இயற்கையின் பல்வேறு குணங்களுக்கு ஏற்ப அவர்களால் ஜட உலகில் செய்யப்படும் செயல்கள் பலதரப்பட்ட வாழ்விற்கான வாய்ப்பினை அவர்களுக்கு வழங்குகின்றன. எனவே பிரதான எனப்படும் ஜடமானது உயிரினத்தினால் தூண்டப்படாமல் செய்யப்பட முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதனால் ஜடம் சுதந்திரமாக செயல்படுகிறது என்னும் பௌதீக கொள்கையினை ஏற்க முடியாது. ஜடமானது பிரகிருதி என்று அறியப்படுகிறது. இது பெண் சக்தியினை குறிக்கின்றது. ஒரு பெண்ணானவள் பிரகிருதி எனப்படுகிறாள். புருஷரின் ஆணின் தொடர்பின்றி பெண்ணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. குழந்தையின் பிறப்பிற்கு புருஷரே காரணமாகிறார். ஏனெனில் பிந்துவில் தஞ்சம் கொண்டுள்ள ஆத்மாவினை பெண்ணின் கருவினுள் புகுத்துபவன் ஆணை. உபாதான காரணம் என்னும் முறையில் பெண்ணானவள் ஆத்மாவிற்கு உடலை கொடுக்கின்றாள். நிமித்த காரணம் என்ற முறையில் அவள் குழந்தைக்கு பிறப்பை கொடுக்கின்றாள். ஆனால் பெண்ணானவள் குழந்தையின் பிறப்பிற்கு உபாதான மற்றும் நிமித்த காரணமாக தோன்றும் போதிலும் உண்மையில் ஆணான புருஷனரே குழந்தைக்கு காரணமாவார். அதுபோலவே பிரபஞ்சத்தினுள் கர்ப்போத கஷாயி விஷ்ணு பிரவேசித்த காரணத்தினால்தான் இந்த ஜட உலகமானது பலதரப்பட்ட தோற்றங்களை வழங்குகின்றது. அவர் இந்த பிரபஞ்சத்தினுள் மட்டுமின்றி எல்லா உயிரினங்களின் உடலினுள்ளும் அணுவினுள்ளும் வீற்றிருந்துள்ளார். பரமாத்மாவானவர் பிரபஞ்சத்தினுள் அணுவினுள் மற்றும் ஒவ்வொரு உயிரினங்களின் இதயத்திலும் வீற்றுள்ளார் என்பதை நாம் பிரம்ம சம்ஹிதையிலிருந்து புரிந்து கொள்கிறோம். எனவே ஜடம் மற்றும் ஆன்மாவை பற்றிய போதுமான அறிவு பெற்ற எந்த ஒரு மனிதனும் ஒட்டுமொத்த பிரபஞ்ச படைப்பிற்கு ஜடத்தினை காரணமாக கூறும் கொள்கையினை ஏற்க மாட்டான். சில நேரங்களில் பௌதீகவாதிகள் வாதிடுவது யாதெனில், பசிவினால் உண்ணப்படும் புல்லானது தானாக பாலை உற்பத்தி செய்வதை போல வெவ்வேறு சூழ்நிலைகளின் கீழ் ஜட இறக்கை பலதரப்பட்ட தோற்றங்களை உருவாக்குகின்றது. இதனால் ஜடமே மூல காரணம். இந்த வாதத்திற்கு பதிலளிக்கும் வகையில் நாம் அதே உயிரினத்தை சார்ந்த மற்றொரு விலங்கான காளையும் பசுவை போலவே புல்லை உண்கின்றது.
ஆனால் அது பாலை உற்பத்தி செய்வதில்லை என்பதை எடுத்துரைக்கலாம். இந்த சூழ்நிலையில் குறிப்பிட்ட உயிரினங்களுடன் தொடர்பு கொள்ளும் புல்லானது பாலை உற்பத்தி செய்கிறது என்று கூறிவிட முடியாது. எனவே பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது போல உயர்ந்த நிர்வாகம் ஒன்று உள்ளது என்பதே இறுதி முடிவாக இருக்க வேண்டும். அங்கே மயாத் யக்ஷேன பிரகிருதி ஷூயதே ச சராச்சரம். குந்தியின் மகனே, இந்த ஜட இயற்கை எனது வழிகாட்டுதலின் கீழ் செயல்பட்டு எல்லா விதமான நகரும் நகராத உயிரினங்களை உருவாக்குகின்றது என்று பகவான் கூறுகிறார். மயாத் யக்ஷேன, என்னுடைய மேற்பார்வையின் கீழ் என்று முழுமுதற் கடவுள் கூறுகிறார். பசு புல்லை உண்டு பாலை உற்பத்தி செய்யட்டும் என்று முழுமுதற் கடவுள் விரும்பும் போது அங்கே பால் கிடைக்கிறது. அவர் அவ்வாறு விரும்பாத போது எவ்வளவு புல்லை சேர்த்தாலும் பாலை உற்பத்தி செய்ய முடியாது. புல்லிலிருந்து பால் உற்பத்தியாவதே ஜட இயற்கையின் தன்மை என்றால் புல் குவியலும் பாலை உற்பத்தி செய்ய வேண்டுமே, ஆனால் அது சாத்தியமல்ல. அதே புல்லினை மனித இனத்தில் உள்ள பெண்ணிற்கு கொடுத்தால் அங்கு பால் உற்பத்தியாகுவது இல்லை. உயர்ந்த கட்டளையின் கீழ் மட்டுமே எந்த ஒரு செயலும் நடைபெறுகிறது என்று பகவத்கீதையில் கூறப்படுவதன் பொருள் இதுவே. சுதந்திரமாக உற்பத்தி செய்யும் திறன் ஜடத்திடம் இல்லை. எனவே இறுதி முடிவு என்னவெனில், சுய அறிவு இல்லாத ஜடமானது பௌதீக படைப்பிற்கு காரணமாக இருக்க முடியாது. பரமபுருஷ பகவானே படைப்பாளி ஆவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. So basically ரெண்டு இம்பார்ட்டன்ட் கான்செப்ட்ஸ். ஒரு குழந்தையோட அந்த உருவம் சொல்லுவோம் இல்லையா, உடல் எல்லாம் டெவலப் ஆகிறதுக்கு. சோ அதுதான் வந்து மெட்டீரியல் காஸ்ட், ரைட்? அண்ட் நிமித்த மாத்திரம், குழந்தை பிறக்கிறதும் அம்மா தான், நிமித்த மாத்திரமும் அவங்க தான் இருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு காரணம் அவங்கன்னா அப்ப அவங்க தனியா ப்ரொடியூஸ் பண்ணலாம்ல, அது பாசிபிள் இல்லை. அதே மாதிரி ஏன்னா ஒரு புருஷாவோட இன்டர்வென்ஷன் ரிக்வயர்ட். அதே மாதிரி நம்ம யூனிவர்ஸ்குள்ள கர்ப்போதகசாயி விஷ்ணு என்டர் ஆறாரு, ரைட்? சோ புருஷாவா இருந்து ஃபர்ஸ்ட் கிளான்ஸ் பண்றதாலதான் யூனிவர்ஸ் வந்துச்சு. புருஷா பிரகிருதி என்றது வந்து ஃபீமேல குறிக்கிறது. சோ பிரகிருதி என்றது மெட்டீரியல் நேச்சர், அதுலதான் உருவாச்சு. அந்த மெட்டீரியல் நேச்சர் வந்து ஃபெமினைன் குவாலிட்டி. அதனாலதான் ஏர்த்தை வந்து நம்ம வந்து லேடி, ஏர்த் வந்து ஃபெமினைன் அப்படின்னு சொல்ற ரீசன் இதெல்லாம் பிரகிருதி. அண்ட் இது வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு கிளான்ஸ்னாலதான் இவங்களும் இம்ப்ரெக்னேட் ஆகி நிறைய ஜீவன்கள் வராங்க. ஒரு ஜீவன் உள்ளேயும் நம்ம கிரீடோதக்ஷாய் விஷ்ணு அவங்க என்டர் பண்றதாலதான் ஆட்டம் எல்லாருக்குமே லைஃப் வருது. இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, பசு வந்து புல் தின்றது. சோ புல்லுதான் மேட்டர். புல்லுல இருந்து பால் வரோம்னா புல்லு சாப்பிடுற எல்லா ஜந்துக்களும் பால் கொடுக்கணும் இல்லையா, அது கொடுக்கறது இல்ல. சரி, புல்லே தனியா இருந்து பால் வரணுமே, அதுவும் வருது இல்ல, ரைட்? சோ ஒரு மேட்டர் ஒண்டி பை இட் செல்ஃப், ஜடா என்றதுதான் மேட்டர். டல் மேட்டர் தானா வந்து உற்பத்தி செய்யும் தகுதியும் இதுவும் இல்ல. அது வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம எப்படி ஜடோட சேர்த்து கரெக்ட் ஆகிறோமோ, ஜட நம்மளோட சேர்ந்தாதான் அதால ப்ரொடியூஸே பண்ண முடியும்ன்றதா இங்க சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. டவுட் கேளுங்க. ஒரு டவுட் மாதாஜி. ஒரு இடத்துல பிரகிருத்தியும் இது பகவான் சொல்றாங்க, ஒரு இடத்துல மாயா அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன மாதாஜி? புரியல உங்க கேள்வி என்ன? ஒரு இடத்துல இப்ப பிரகிருத்தியும் இது செஞ்சா ஜடா இதுல வருதுன்னு சொல்லி படிக்கிறோம் நம்ம. சில இடங்கள்ல மாயான்னு டிஃபரன்ஸ் ஒண்ணுமே இல்ல மாதாஜி, எல்லாமே சேம் தான். சோ இப்ப வந்து என்னன்னா, நீங்க எடுத்தீங்கன்னா கரெக்டா யூஸ் பண்ற வேர்ட் வந்து பிரதான, மகாத் தத்துவா, பிரகிருதி, மாயா எல்லாமே நாலுமே இன்டர்சேஞ்சபிளா யூஸ் பண்ணுவாங்க. ஜஸ்ட் நாலுமே ஒரே கான்செப்ட் தான், பட் கொஞ்சம் ஃபைனர் டெஃபினிஷன். பிரதானா அப்படின்னு சொன்னா ரா மெட்டீரியல் ஆஸ் இட் இஸ். இப்போ நான் வந்து ஒரு வெஹிக்கிள் இருக்குன்னா அதோட பார்ட்ஸ் எல்லாம் வந்து பிரதானான்னு வச்சுக்கோங்க, ஓகே? போட்டு சர்ன்னு இன்ஜின் போற லெவலுக்கு கொண்டு வர்றது மகா, அதாவது என்ன சொல்வீங்க, மகா தத்துவா, ரைட்? அதுதான் இக்னேட் ஆறது மகா தத்துவா அந்த லெவல்ல. ஏன்னா பிரதான ஸ்டேட்ல வந்து அன்மேனிஃபெஸ்டட் பண்ணுவாங்க, அது சும்மா பாட்டா இருக்கு, தானா ஆகாது. பிரதான மகா தத்துவா அப்பதான் வண்டி மாதிரி போகுது, ரைட்? அந்த ஸ்டேட் வருது. அடுத்த ஸ்டேட் வந்து பிரகிருதி ஆர் மெட்டீரியல் நேச்சர் ஆர் மாயான்றது. இந்த மூணு குவாலிட்டிஸ் இருக்கு, ரஜோ, தமோ அண்ட் இந்த மூணு இன்ஃபிளிக்ட் ஆயிட்டு என்ன ஆகுது, இப்போ இதே கார் சூப்பர் ஸ்பீட்ல போகுதா இல்ல ஸ்லோவா போகுதா, இப்போ இடிக்கிறோமா, ரைட்? அந்த மாதிரி குவாலிட்டிஸ் வச்சு நிறைய குவாலிட்டிஸ் மல்டிபிளா ஆறதுதான் நம்ம வந்து பாக்குறது மாயாவோட இன்ஃபுளுன்ஸ். சோ நம்ம புரிஞ்சுக்கணும்னா எல்லாமே வந்து அதுக்கு இப்போ குக்கிங்ல சொல்லணும்னா, ஒரு பாதாம் அல்வா ரா மெட்டீரியல், பாதாம் அல்வா பண்ணி வைக்கிறது, எல்லாம் கலரி வச்சோம், அதை குக் பண்ணி அது நெய்யெல்லாம் ஊட்டி ஃபைனலா சாப்பிடறதுக்கு போற ஸ்டேஜ் என்ற ஸ்டேஜஸ் தான் வேற. பேசிக்கலி 3 levels ஆர் டிஃபரெண்ட் ஸ்டேஜஸ் சொல்லுங்க, பட் எல்லாமே இந்த கான்செப்ட் இஸ் டுவர்ட்ஸ்.
புரிஞ்சுச்சா பிரேமா மாதாஜி? ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. இடத்தினை படைப்பின் மூல காரணமாக ஏற்றால் உலகில் உள்ள அங்கீகாரம் பெற்ற எல்லா சாஸ்திரங்களும் பயனற்றதாகிவிடும். ஏனெனில் ஒவ்வொரு சாஸ்திரத்திலும், குறிப்பாக மனுஸ்மிருதியை போன்ற வேத சாஸ்திரங்களில் பரமபுருஷ பகவான் இறுதி படைப்பாளியாக குறிப்பிடப்பட்டுள்ளார். மனுஸ்மிருதியானது மனித இனத்திற்கான மிக உயர்ந்த வேத வழிகாட்டியாக கருதப்படுகிறது. மனித சமுதாயத்திற்கான சட்டத்தை வகுத்தவர் மனு. படைப்பிற்கு முன்பாக பிரபஞ்ச வானம் முழுவதும் எந்த ஒரு தகவலும் பன்முகத்தன்மையும் இல்லாமல் இருட்டாக இருந்தது என்றும், முற்றிலும் நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் ஒரு கனவினை போன்று இருந்தது என்றும் மனுஸ்மிருதியில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எல்லாம் இருளாக இருந்தது. பின்னர் அந்த பிரபஞ்ச வானிலுள் பரமபுருஷ பகவான் பிரவேசித்தார். அவர் கண்களுக்கு புலப்படாதவராக உள்ள போதிலும் கண்களுக்கு புலப்படும் பிரபஞ்ச தோற்றத்தினை அவர் படைத்தார். ஜட உலகில் பரமபுருஷ பகவான் தனது தனிப்பட்ட உருவில் தோன்றுவதில்லை. ஆயினும் அனைத்தும் அவரது வழிகாட்டுதலின் கீழ் படைக்கப்பட்டன என்பதற்கு பல்வேறு வகையான பிரபஞ்ச தோற்றத்தின் இருப்பானது சான்றாக உள்ளது. அவர் எல்லா படைப்பு சக்திகளுடன் பிரபஞ்சத்தினுள் நுழைந்து எல்லையற்ற வானின் இருளை அகற்றினார். பரமபுருஷ பகவானின் திருமேனி தெய்வீகமானது, மிகவும் சூட்சமானது, முக்கியமானது, எங்கும் பரவி இருப்பது மற்றும் புரிந்து கொள்ள இயலாதது என்றும், அதனால் கட்டுண்ட உயிரினங்களின் பௌதீக புலன்களுக்கு தோன்றாதது என்றும் விளக்கப்பட்டுள்ளது. அவர் தம்மை பல்வேறு உயிரினங்களில் விரிவுபடுத்த விரும்பினார். அந்த விருப்பத்துடன் அவர் முதலில் இந்த பிரபஞ்சவானில் பெருமளவிலான நீரை உற்பத்தி செய்து அந்த நீரினை உயிர்வாழிகளினால் கருவூட்டினார். கருவுறச் செய்வதற்கான அந்த வழிமுறைகளில் 1000 சூரியன்களை போன்ற பிரகாசம் கொண்ட ஒரு மாபெரும் உடல் தோன்றியது. அந்த உடலில் படைப்பு தத்துவத்தின் முதல் நபராக பிரம்மா இருந்தார். இதனை மிகச்சிறந்த ரிஷியான பராசரர் விஷ்ணு புராணத்தில் உறுதி செய்துள்ளார். நமக்கு புலப்படக்கூடிய பிரபஞ்ச தோற்றமானது பகவான் விஷ்ணுவிடமிருந்து படைக்கப்பட்டு அவருடைய பாதுகாப்பின் கீழ் பராமரிக்கப்படுகிறது என்று அவர் கூறுகிறார். பிரபஞ்ச ரூபத்தின் முதன்மையான பராமரிப்பாளரும் அழிப்பவரும் விஷ்ணுவே. இந்த பிரபஞ்ச தோற்றமானது பரமபுருஷ பகவானின் பலதரப்பட்ட சக்திகளில் ஒன்றாகும். ஒரு சிலந்தியானது தனது எச்சிலை கொண்டு தன்னுடைய சொந்த இயக்கத்தினால் ஒரு வலையை பின்னி இறுதியில் அந்த வலையினை தனது உடலினுள் சுருட்டிக் கொள்வதைப் போல பகவான் விஷ்ணு தம்முடைய தெய்வீக திருமேனியிலிருந்து இந்த பௌதிக படைப்பினை தோற்றுவித்து இறுதியில் அதனை தம்முள் சுருட்டிக் கொள்கிறார். வேத அறிவின் மிகச்சிறந்த சாதுக்கள் அனைவரும் பரமபுருஷ பகவானே மூல படைப்பாளி என்பதை ஏற்றுள்ளனர். மாபெரும் தத்துவ அறிஞர்களின் அருவ அனுமானங்கள் ஞானத்தில் முன்னேற்றம் அடைவதற்கு உரியது என்றும், அது மதம் சார்ந்த சடங்குகளுக்கு உட்படாதது என்றும் சில நேரங்களில் கூறப்படுவது உண்டு. ஆனால் மதம் சார்ந்த சடங்குகள் உண்மையில் ஆன்மீக ஞானத்தை வளர்ப்பதற்கு உரியவை. சமய சடங்குகளை செய்வதன் மூலமாக ஒருவன் பரமபுருஷ பகவான் வாசுதேவரே எல்லாவற்றிற்கும் காரணம் என்பதை புரிந்து கொள்ளும் ஞானத்தின் மிக உன்னத இலக்கினை இறுதியில் அடைகிறான். மதம் சார்ந்த சடங்குகள் ஏதுமின்றி ஞானத்தை மட்டும் வளர்ப்பவர்கள் பற்பல பிறவிகளின் அனுமானத்திற்கு பிறகு ஞானத்தில் முன்னேற்றம் பெறும்போது வாசுதேவரே இருப்பை அனைத்திற்கும் பரமகாரணம் என்னும் இறுதி முடிவிற்கு வருவதாக பகவத்கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. வாழ்வில் இந்த குறிக்கோளை அடைந்ததன் விளைவாக அதற்கு முன்னேறிய பண்டிதர் அல்லது தத்துவ அறிஞர் பரமபுருஷ பகவானிடம் சரணடைகிறார். மதம் சார்ந்த சடங்குகள் ஜட உலகில் உள்ள களங்கமுற்ற மனதினை தூய்மைப்படுத்துவதற்கானவை. இந்த கலியுகத்தில் சிறப்பம்சம் யாதெனில் களங்கங்களிலிருந்து மனதை தூய்மைப்படுத்தும் வழிமுறையினை ஒருவன் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று பகவானின் திருநாமங்களை உச்சரிப்பதால் எளிதாக நிறைவேற்ற இயலும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். ஸோ பேசிக்கலி ஒரே ஒரு கான்செப்ட் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. எதுவுமே நம்ம ஃபாலோ பண்றது இல்ல ஸ்பிரிட் இருக்கணும், ரைட்? இல்லைன்னா ரிச்சுவல் ஆயிடும். இப்போ காலையில வந்து நரசிம்ம ஆர்த்தி கோயிலுக்கு போனீங்கன்னா
மங்களாரத்தி டைம்ல வந்து ஒரு கந்தான்னு சொல்லுவாங்க, ஒரு ஸ்மெல் இப்படி தடவாங்க. ஆக்சுவலா அது என்னன்னா நரசிம்மரோட இது, ரைட்? நரசிம்மருக்கு வச்ச அந்த பெர்ஃப்யூம். அந்த வந்து ஏன் மூக்குல வாங்குறோம்னா அந்த சுவாசம், அந்த கந்தாவோட சுவாசம் நம்ம எல்லா நம்மளுக்கு இருக்கிற எல்லா இதையும், நம்ம சென்ஸ் ஆர்கன்ஸையும் நம்ம வந்து கிருஷ்ணருக்கு சேவையில ஈடுபடுறோம். கண்கள் பாக்குறதுக்குன்ற மாதிரி ஸ்மெல்லும் அந்த இதுக்கோசரம் தான் பண்றோம். ஆனா இது வந்து நம்ம வந்து நிறைய வருடம் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலா எனக்கு கூட வந்து நரசிம்ம சதுர்த்திக்கு முன்னாடிதான் இது வந்து நரசிம்மருக்கு வச்சு பண்றது அப்படின்றதே எனக்கு தெரியும். எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து எடுத்தீங்கன்னா ரிச்சுவலா பண்றோம். அதுல ஸ்பிரிட் இல்லைன்னா நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி வராது. இட் பிகம் ஒன்லி அ ரிச்சுவல். சோ இங்கேயும் அதான் சொல்லியிருக்காங்க, வாசுதேவம் சர்வம் இதி அப்படின்ற கான்செப்ட் இல்லைன்னா நம்ம பண்றது எல்லாமே ரிச்சுவல் தான், ரைட்? இப்ப வந்து டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் ஒண்ணு இருக்கு. இப்படி என்னன்னா அவங்க சொல்றாங்க, திங்க் ஆஃப் எனி நேம், ஏதோ ஒரு பேர் எடுத்து நீ வந்து அந்த பேரை சொல்லிட்டே இரு அப்படின்றாங்க. ஏதோ ஒரு பேருனா நம்மளுக்கு தெரியாத பேரு. ஃபார் எக்ஸாம்பிள் கியோ அப்படின்னு வச்சுக்கோங்க. கியோ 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 கியோ. ஏன்னா எனக்கு கியோனா ஒண்ணுமே ஞாபகம் வராது. வேற ஏதாவது நான் பேர் சொன்னேன்னா, இப்ப வந்து என்னோட அம்மா பேர் சொன்னா எனக்கு அம்மாவை ஞாபகம் வரும். அதனால அது சொல்லாம கியோ கியோ கியோன்னு, இந்த கியோ இல்ல நீங்க எது வேணா வச்சுக்கலாம், லியோ வச்சுக்கலாம், ஃபியோன்னு வச்சுக்கோங்க, இல்ல டாயோன்னு வச்சுக்கோங்க, எது வேணா வச்சுக்கோங்க. பட் ப்ராப்ளம் என்னன்னா, அர்த்தமே இல்லாத ஒரு வார்த்தையை சொல்றதால நம்ம என்ன ஆகும், அது லாபமே இல்லாம ஆகும், ரைட்? சோ யோகா கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ எக்ஸசைஸ் கோசம் யோகா அப்படின்னு, எக்ஸசைஸ் கோசம் எக்ஸசைஸ் பண்ணலாம் இல்லையா, வாக்கிங் பண்ணலாம் இல்லையா? ஆனா யோகா வந்து ஆக்சுவலா மீன்ஸ் யூஜ் கனெக்டிங் டு லார்ட் அர்த்தம். அதனால ஏன் ஹோலி நேம்ஸ் வந்து அவ்வளவு ஸ்பிரிச்சுவல், இன்க்ளூடிங் சைத்தன்யான்ற பேரு நீங்க பாத்தீங்கன்னா சைத்தன்யா சைத்தன்யா சைத்தன்யான்னு சொல்லி ஜபம் பண்ண மாட்டோம். ஏன்னா சைத்தன்யான்ற பேர் கூட செகண்டரி நேம்ல தான் வருது. நிறைய மாயாவதிஸ் தான் அதை யூஸ் பண்ணுவாங்க தவிர கிருஷ்ணான்ற பேர் தான் பிரைமரி நேம்ல வரும். ஏன்னா சைத்தன்யா கூட டிவோட்டி இன்கார்டினேஷன்ல இருக்கிறதால மெயின் நம்ம கிருஷ்ணா, மாதவா, கோபாலா, மதுசூதனான்றதுதான் அந்த பிரைமரி நேம்ஸ்ல வரும். அதை வச்சுதான் நம்ம ஜபம் பண்ணுவோம். நீங்க பாத்தீங்கன்னா கூட நம்ம நித்யானந்தா பிரபு கூட ஹரி ஹரின்னு தான் சொல்வாரு, கிருஷ்ணா கிருஷ்ணா. மோஸ்ட்லி நித்யானந்தா பிரபு சொல்றது கிருஷ்ணா கிருஷ்ணா, சைத்தன்யா பிரபு கிருஷ்ணா சொல்வார் இல்ல ஹரி சொல்வாரு. ஆனா நித்யானந்தா பிரபு இவ்வளவு எக்ஸால்டடா இருந்தா கூட அவர் கூட ஒரு தடவை கூட சைத்தன்யா சைத்தன்யான்னு சொல்லி ஜபம் பண்ணது இல்லை, ரைட்? சோ இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஆர்கியூ பண்ண ரெண்டுமே ஒண்ணு கரெக்ட் தான். ராதாகிருஷ்ண ஏகாத்மா தூயி தாரி அந்யூன விலசகதா ஆஸ்வாத விலாசி. சோ பேசிக்கலி என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். ஆனா நம்ம அதை பிரிச்சு பார்த்துட்டு நம்ம வந்து அந்த பேர்ல நம்ம பண்ணக்கூடாது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரி ஹரேன்றதுதான் சங்கீர்த்தன் ஜபம் தான் கலிகாலத்துல இம்பார்ட்டன்ட் அப்படின்றத சொல்றாங்க. எஸ் பிரபு, நெக்ஸ்ட் பேரா இன்னும் எவ்வளவு இருக்கு பிரபு? Mataji, I will read Mataji. Please read. Hare Krishna. A Vedic injunction states, Sarva Veda Yat Padam Amananti. Katha Upanishad 1.2.15. All Vedic knowledge is searching after the Supreme Personality of Godhead. Similarly, another Vedic injunction states, Narayana Para Vedaha. The Vedas are meant for understanding Narayana, the Supreme Lord. Similarly, the Bhagavad Gita also confirms, Vedaischa Sarvair Aham Eva Vedyaha. By all the Vedas, Krishna is to be known. Therefore, the main purpose of understanding the Vedas, performing Vedic sacrifices, and speculating on the Vedanta Sutra is to understand Krishna. Accepting the impersonalist view of voidness or the non-existence of the Supreme Personality of Godhead negates all study of the Vedas. Impersonal speculation aims at disapproving the conclusion of the Vedas. Therefore, any impersonal speculative presentation should be understood to be against the principles of the Vedas or standard scriptures. Since the speculation of the impersonalists does not follow the principles of the Vedas, their conclusion must be considered to be against the Vedic principles. Anything not supported by the Vedic principles must be considered imaginary and lacking in standard proof. Therefore, no impersonalist explanation of any Vedic literature can be accepted. If one tries to nullify the conclusions of the Vedas by accepting an unauthorized scripture or so-called scripture, it will be very hard for him to come to the right conclusion about the absolute truth. The system for adjusting two contradictory scriptures is to refer to the Vedas, for references from the Vedas are accepted as final judgments. When we refer to a particular scripture, it must be authorized, and for this authority, it must strictly follow the Vedic injunctions. If someone presents an alternative doctrine he himself has manufactured, that
Doctrine will prove itself useless, for any doctrine that tries to prove that Vedic evidence is meaningless immediately proves itself meaningless. The followers of the Vedas unanimously accept the authority of Manu and Parashara in the disciplic succession. Their statements, however, do not support the aesthetic Kapila, because the Kapila mentioned in the Vedas is a different Kapila, the son of Kardama and Devahuti. The atheist Kapila is a descendant of the dynasty of Agni and is one of the conditioned souls. But the Kapila, who is the son of Kardama Muni, is accepted as an incarnation of Vasudeva. The Padma Purana gives evidence that the Supreme Personality of Godhead Vasudeva takes birth in the incarnation of Kapila, and by his expansion of theistic Sankhya philosophy teaches all the demigods and the Brahmana of the name Asuri. In the doctrine of the atheist Kapila, there are many statements directly against the Vedic principles. The atheist Kapila does not accept the Supreme Personality of Godhead. He says that the living entity is himself the Supreme Lord and that no one is greater than him. His conceptions of the so-called conditioned and liberated life are materialistic, and he refuses to accept the importance of immortal time. All such statements are against the principles of Vedanta Sutra. Hare Krishna Mataji. Hare Krishna. Thank you so much, Lakshmi Mataji, and thanks for reading very nicely. Hare Krishna. நம்மளுக்கு 2 கபிலா தெரியும். அடிக்கடி இந்த டாபிக் வரும். நம்மளுக்கு வந்து தேவஹுதி ஸ்வயம்பு மனுவோட நானே சொல்லிட்டேன்னா அவங்களும் கர்தமா முனியோட 2 பேருக்கும் பிறந்த கபிலம். அவர் வந்து ஆக்சுவல் இன்கார்டினேஷன் ஆஃப் கிருஷ்ணா. ஆனா இன்னொரு கபிலா இருக்காரு, ஏத்திஸ்ட் கபிலா. he only believed in Sankhya philosophy. அதாவது எல்லாருமே இருக்காங்க, ஆனா இதுல வந்து ஆத்மா பரமாத்மா கான்செப்ட்ஸ் உண்டி அவர் நம்பல, மத்ததெல்லாம் இருக்கு. சோ இந்த மாதிரி லிவிங் என்டிட்டி அவரே வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படின்ற கான்செப்ட் சொன்னாங்க. சோ அவனை விட கிரேட்டர் யாருமே இல்லை, அதாவது என்னை விட கிரேட் யாருமே இல்லை, ஏன்னா நானே ஆண்டவன் அப்படின்னு சொல்ற அந்த கான்செப்ட். இட் வாஸ் அகெயின்ஸ்ட் த பிரின்சிபல் ஆஃப் வேதாந்த சூத்ரா, ரைட்? இதுதான் வந்து வேதிக் இன்ஜெக்ஷன்ஸ்க்கு ஆப்போசிட்டா இருக்கிறது நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாதுன்றத நம்ம இங்க பார்த்துப்போம். சோ பிரபு முன்னாடி பேரா கொஞ்சம் எடுத்துக்கோங்க ஒரு செகண்ட். ஸோ திட்டத்திட்ட we have covered. ஸோ பாட்டம் லைன் வந்து எல்லாமே வந்து சொல்றது என்னன்னா, நம்ம வந்து டோட்டலா நாராயணா பரா வேதா. ஸோ இது வந்து என்னன்னா வேதேஷ்ட சர்வேஸ் அகமேவ வேதோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாமம் 15.15 பகவத்கீதால கிளியரா சொல்றாங்க. வேதங்கள் சொல்லும் கிருஷ்ணர் தான் எழுதினது, வேதா கம்போசர் ஆஃப் வேதா எல்லாருமே கிருஷ்ணர் அப்படின்னு. ஸோ கன்க்ளூஷன் ஆஃப் வேதா வந்து நம்ம பண்றது இல்லை, கிருஷ்ணரால தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம 4 டிஃபெக்ட்ஸ்ல இருக்கோம். என்ன அது 4 டிஃபெக்ட்? பொய் சொல்லுவர்கள், ஏமாற்றுபவர்கள், மாயைக்கு உட்பட்டவர்கள், மாயைக்கு வசப்படுது. வாஞ்ச கல்பதருபேஷ்ட கிருபா சிந்துபேய வச்ச வந்திதாமா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. வெரி நைஸ். சோ இந்த 4 டிஃபெக்ட் இருக்கிறதால நம்ம பண்றதெல்லாம் இம்பர்ஃபெக்ட்டா இருக்கும். டிஃபெக்ட் இல்லாத ஒருத்தர் தான் பண்ண முடியும், அது கிருஷ்ணா. சரிங்களா? சோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அண்ட் மறுபடியும் நம்ம மண்டே பார்க்கலாம். சோ மேம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா லைவ் முடிச்சு. சந்தேகம் ஏதாவது இருக்கா? Mataji, the Sankhya philosophy, just tell that only, Mataji. Okay, so basically the Sankhya philosophy, இதுல சொல்லிருக்கிற Sankhya philosophy little different from what we are talking about. இங்க சொல்லிருக்கிற atheist Sankhya philosophy வந்து they do not believe in the concept of soul, and some of them say that soul and super soul are both same. அந்த கான்செப்ட் புரிஞ்சுச்சீங்களா? Oh, this is told by the other Kapila, Sankhya philosophy. This is told by the atheist Kapila. Oh, okay, Mataji. Thank you. It's about that அந்த கான்செப்ட் தான் சார். Okay. So இது ஆக்சுவலி வேற என்ன விஷயம்? வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லைன்னா நம்ம வந்து கிளாஸ் சென்ட் பண்ணிடலாம். நம்ம பிரபு பிரபு நீங்க இருக்கீங்களா?